ஒரு பறவை உயர் அழுத்த மின்கம்பியில் மாட்டிட்டு இருக்குங்க. அதை பார்த்து அங்கே இருந்த நபர்கள், அதாவது அவங்க லாரி வச்சுட்டு இருந்தாங்க பொழுது, தீயணைப்புத்துறை எங்கே உதவிக்கு போகுது, அதுக்குள்ள டைம் ஆகிடும், அந்த பறவைக்கு ஏதாச்சும் ஆயிடும்ன்ற பயத்தில் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. அந்த லாரி அவங்களோட லாரியை தந்து குறுக்கில் விட்டுட்டு அந்த டிரைவர் வந்து அழகாக ஆப்ரேட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் மேலே ஒரு 2-3 பேர் ஏறிட்டாங்க. நம்ம சின்ன வயசுலையும் சரி இப்பயும் சரி கொடுக்கா புள்ளி வேற என்ன நம்ம பழங்களை இருக்கிறதுக்கு ஒரு குச்சியில் கொக்கி மாதிரி கட்டி யூஸ் பண்ணுவோம். அதை போல் கட்டிட்டாங்க. அந்த கொக்கி போல் யூஸ் பண்ணி கட்டிட்டு பவர் ஆஃப் பண்ண சொல்லிட்டு மேலே ஏறி அந்த பறவையை கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி குறைஞ்ச ஒரு 10 நிமிஷங்களை போராடி அதுக்கப்புறம் அந்த நூலை அறுத்து விட்டு அந்த பறவையை காப்பாற்றிட்டாங்க பாருங்க. அவர்களுக்கு நம்ம ஒரு வணக்கம் தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் வணக்கம் தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அவங்களுக்கு வணக்கம்.